வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ரெட்டோ ரெசிபீஸில் 6 விதமான சிறுதானிய உணவு வகைகள் தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம். லோ கார்பாக எடுக்கிறதுனால ஈஸியாக நமக்கு வெயிட் குறையிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது குதிரைவாலி கிச்சடி. இதில் என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும், நீங்கள் பார்த்துக்கலாம். இது எல்லாமே டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி தான். இது கூட நிறைய காய்கறிகள் சேர்க்கறதுக்காக நான் பீன்ஸு, குடமிளகா, வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக பூண்டு, அது இல்லாமல் ஏதாவது ஒரு நீர்க்காய் சேர்த்துக்கோங்க. பூசணிக்காவோ, சவுச்சவோ, இல்லைனா சுரக்காயோ எல்லாமே நான் 1லேருந்து 1 கப்பு வரைக்கும் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ப்ரெஷர் பேனில் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து சோம்பு சேர்த்து அது பொரிஞ்சதுமா எல்லா காயுமே ஒன்றா சேர்த்து சும்மா ஒரு பரட்டிக்கலாம். எப்படியுமே நம்ம வேக வைக்க தான் போதும், நிறைய எண்ணெயில் வதக்க வேண்டாம். இப்போ நம்ம அரிசி எடுத்துக்கலாம். இது ஒரு 15 நிமிஷம் ஊறினா கூட போதுமானது தான். நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம வதங்குற காய் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கியாச்சு. இதில் நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா, காரம் எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது வீட்டிலே வறுத்து அரைச்ச கரம் மசாலா தூள், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரத்துக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்த்தேன், தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்தேன். இப்போ 1.5 கப் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறியாச்சு. இப்போ ஊறின அரிசியை அப்படியே அதில் சேர்த்துடலாம். தண்ணி கொதி வந்த அப்புறம் தான் சேர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. சேர்த்துட்டு கொஞ்சமாக கொதி வர ஆரம்பிக்கும் போது குக்கரை மூடி ஒரு ப்ரெஷர் விட்டுருங்க. ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பார்த்தா சூப்பரான கிச்சடி ரெடி ஆயாச்சு. இப்போ அடுத்த 2வது ரெசிபி பார்க்கலாம். வரகு சேமியா. இது கடையில் இன்ஸ்டன்ட் சேமியாவாக கிடைக்கும். வரகுல என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகுது, பார்த்துக்கோங்க. இந்த வரகு சேமியாவை ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை தெளித்து நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற வச்சுருங்க. அதில் இன்ஸ்ட்ரக்ஷனும் போட்டிருப்பாங்க, நீங்கள் எந்த பிராண்ட் வாங்கினாலும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, 1 வரமிளகாய், இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கிறேன். காய்கறிகள் இது கூட கேரட், நம்ம இஷ்டம் தான், எது வேணாலும் சேர்க்கலாம். குடமிளகா எல்லா ரெசிபிலையுமே சேர்த்துக்கோங்க. அது வெயிட் லாஸுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா வதங்கினதும் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு சாஃப்டான அந்த சேமியாவையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரே 1 டீஸ்பூன் தேங்காய் பூ சேர்க்குறேன். இதுக்கு மேலே ஒரு 3-4 சொட்டு லெமனும் சேர்த்துட்டேன், லெமன் ஜூஸும். இப்போ நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயாச்சு. இப்படி உதிரியாக இந்த சேமியா ரெடி ஆகிருக்கு பாருங்கள். தனியாக எடுத்து நீங்கள் வேக வைக்கணும் அப்படின்னு இல்லை, ஊற வச்சு அப்படியே சாப்பிட்டாலே மொத்த ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்கும். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி, ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கம்பு ஊத்தப்பம், அடன் கூட சொல்லலாம். கம்பில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது, அது ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகுது, பார்த்துக்கோங்க. இதுக்கு நான் கம்பு 1 கப்புனா அதே அளவுக்கு வரகரிசி, 1/4 கப் பயத்தம்பருப்பு, கொஞ்சமாக வேர்க்கடலை, இது எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டேன் ஒரு 2 ஹவர்ஸ். அப்புறம் இந்த அளவுக்கு அரைச்சிட்டு அதில் மஞ்சத்தூள், பெருங்காயம், மிளகாய் பொடி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஊத்தப்பம் தவாவில் சின்னதாக நான் வார்த்து எடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு பெரிய ஊத்தப்பமாக கூட தோசை கல்லில் செஞ்சுக்கலாம். இதுக்கு எது வேணாலும் தொட்டுக்கிறதுக்கும் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியும் பண்ணுறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாப்பிள்ளை சம்பா அவலில் செய்யக்கூடிய ஒரு உப்மா ரெசிபி தான். வளர்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது இந்த அரிசி. அதில் செய்யக்கூடிய இந்த அவலும், இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை தெளித்து ஊற வச்சுருங்க. இது கட்டி அவல்ன்றதுனால நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். இப்போது இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, 1 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். காய்கறி நம்ம இஷ்டம் தான், எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் கோஸ், வெங்காயம், குடமிளகாய், கேரட், இது எல்லாத்தையுமே நான் சாப்பரில் சாப் பண்ணிட்டேன். இது அந்த காய்கறி எல்லாத்தையுமே கடுகு வெடித்ததும் சேர்த்துடலாம். இப்போது மஞ்சத்தூள், பெருங்காயம், மிளகாய்த்தூள் காரத்துக்கு. ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரியே செய்யுங்க. அப்போ தான் நமக்கு அந்த காய்கறியோட சத்தும் நீங்கள் எடுத்துக்கிற அந்த சிறுதானியங்கள் இல்லை இந்த மாதிரி அரிசியோட சத்தும் அப்படியே கிடைக்கும்.
இப்போ ஊற வச்ச அவலையும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துடுறேன். இப்போ குழம்பு மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் வீட்டிலே வறுத்து அரைச்சதை சேர்க்குறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான மாப்பிள்ளை சம்பா அவல் உப்புமா ரெடி ஆயாச்சு. இது அவ்வளோ ஹெல்த்தி. பசங்களுக்கு இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. அவங்களோட மசில் அண்ட் போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது, எப்பயுமே நீங்கள் மாவு அரைச்சி வைக்கிற மாதிரி இந்த கம்பு தோசை மாவையும் அரைச்சி வச்சுக்கலாம். கம்பு நிறைய எடுக்கும் போது வெயிட் லாஸ்க்கும் வந்து உங்களுக்கு வெயிட் கெயினே வந்து அதை ப்ரிவென்ட் பண்ணும். அவ்வளோ நல்லது. இது நான் ஏற்கனவே வந்து நம்மளோட ரெசிபீஸ் எல்லாமே நம்ம வெயிட் லாஸ் வீடியோவில் இருக்குது. நீங்கள் அதை கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஈக்குவல் போர்ஷன் பச்சரிசி கம்பு எடுத்திங்கன்னா அதில் பாதி அளவுக்கு உளுந்து எப்பயும் தோசை கரைக்கிற மாதிரி ஊற வச்சுட்டு மிக்சிலே நான் அரைச்சிட்டேன். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு இந்த ரெசிபீஸோட மெஷர்மெண்ட் எல்லாம் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து மெஷர்மெண்ட்டை அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறேன். இது சொன்னால் தான் தெரியும் கம்பு தோசை அப்படின்னு. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சொர்க்கம், அதாவது சோளம் சொல்லக்கூடிய ரொம்ப ரிச்சான ஃபைபர் கண்டென்ட் இருக்க ஒரு சிறுதானிய வகை தான். இது மாவாக விற்கும், இன்ஸ்டன்ட் மாவாக. அதை வச்சு தான் இப்போ வந்து ரொட்டி பண்ண போகிறோம். இதில் நான் வந்து மிளகுத்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக காஞ்ச கஸ்தூரி மேத்தியையும் சேர்த்துக்கிறேன், அதாவது வெந்தய கீரை இலையை. இதில் அப்புறமா வந்து தண்ணியை சேர்த்து இந்த அளவுக்கு சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நேரம் ஆக ஆக கட்டிப்படும். செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் கரெக்டாக செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இலையில் அப்படியே தட்டி தட்டி எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த மாதிரி தட்டிக்கோங்க. தோசைக்கல் சூடானதும் அப்படியே போட்டு எடுத்துடலாம். நீங்கள் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்படி இல்லை அப்படின்னாலும் அப்படியே ரொட்டியை பண்ணி எடுத்துகிட்டு பசங்களுக்குன்னா நெய் சேர்த்து கூட கொடுக்கலாம். இதையும் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எல்லாமே ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி 7 நாளும் சாப்பிடாமல் ஒரு 5 நாள் வரைக்கும் கூட இந்த மாதிரியான மில்லட்ஸ் ரெசிபீஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதையே நிறைய காய்கறிகள் சேர்த்தும் பண்ணலாம். அதுவும் ஒரு வேரியேஷன் தான். இதில் நான் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வெங்காயம், கோஸு, அதே மாதிரி கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாமே சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் சேர்க்கலை. இலை இல்லாமல் இந்த ஃபாயிலில் கூட நீங்கள் இந்த மாதிரி தட்டி செஞ்சு பார்க்கலாம். ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு 2 நாள் ஒரு மில்லட்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படியே உங்களுக்கு பழகிடும். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் மைதிலிஸ் ரெட்டோ ரெசிபீஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா நியூ வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு உடனே வந்து சேரும். இதில் ஏதாவது ஒரு ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாக்கோ இல்லைனா வந்து மெயில் ஐடிக்கோ அனுப்பிச்சி வைங்க. எல்லாருமே பார்க்கலாம். இதோடு சேர்த்து உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னியும் எப்படி இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.